அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பது திருநாவுக்கரசு ஸ்ரீதரன். நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உங்களை நான் சந்திப்பது சிட்னியில் சதர்ன் பீச்சஸ், அதாவது சதர்ன் இன்னர் சவுத் ஏரியா என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரைட்டன் லீ சாண்ட்ஸ் என்ற ஒரு பீச், ரைட்? ஸோ அந்த இடத்துல இருந்து தான் உங்களை மீட்டிங் யூ. ஓகே, ஸோ இன்றைக்கு நாங்கள் இந்த பிரைட்டன் லீ சாண்ட் என்ற இந்த பீச்சில் இருந்து ஏர்போர்ட், சிட்னி ஏர்போர்ட்டை நோக்கி பயணித்து, இன்று காலநிலை பரவாயில்லை, ஓரளவுக்கு நல்லாக இருக்கின்றது. ஒரு மாலை பொழுது. இந்த நேரத்தில் நான் நேரம் தெரிகிறது தான் பிரைட்டன் லீ சாண்ட்ஸ் என்ற இடத்துல உள்ள ஒரு பீச் உண்டு. இப்போ ரைட் சைடில் இருக்கிறார். ஸோ இது நீங்கள் சிட்னி விமான நிலையம், அதாவது சிட்னி ஏர்போர்ட்டுக்கு அண்மையில் உள்ள ஒரு பே உண்டு. ஸோ இந்த பீச்சில் நீங்கள் அநேகமாக சிட்னிக்கு வரும்பொழுது பார்த்திருப்பீர்கள், தரை இறங்குவதற்கு முன்பு அல்லது ஏறுவதற்கு முன்பு இதுக்கு மேலால் தான் பறந்து வருவார்கள். கூடுதலாக இங்கே நாய்ஸை குறைக்கிறதுக்காக அந்த ரன்வே ஆனது இந்த டிரெக்ஷனுக்கு வைத்திருக்கின்றார்கள். மிகவும் அருமையான ஒரு காலநிலை. இப்பொழுது நேரம் சிட்னியில் சரியாக 7:40 மாலை. நல்ல ஒரு காலநிலையாக காணப்படுகின்றது. சிட்னியில் இப்போ கொஞ்ச நாளாக காட்டுத்தீ பரவி, சிட்னியில் இல்லை, நியூ சவுத் வேல் மாநிலத்தில் காட்டுத்தீயினாலே சிட்னியில் புகை மண்டலமாக காணப்பட்டது. இன்று அது வெளுத்து காணப்படுகிறது, அதாவது இட்ஸ் கிளியர்டு, ரைட்? அது ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம். நல்ல வடிவாக வலுத்திருக்கின்றது. அந்த ஸ்மோக் மனம் ஒன்றும் இல்லை, சுவாசிப்பதற்கு கஷ்டமாக இல்லை. நல்ல ஒரு காலநிலை நல்லா இருக்குது. ஸோ எனக்கு ஒரு இருமல் உண்டு, இப்போ கனகாலமாக இருக்குது. அங்கே ஸோ அதால் பாருங்கள், இப்போ கூட அங்கே தூரத்தில் சின்ன ஒரு புகையாக தெரிகிறது. இப்போ எங்களுக்கு நான் இப்போ சவுத்தில் இருந்து டுவர்ட்ஸ் சிட்டியை நோக்கி போய்கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் சிட்னி விமான நிலையத்தை அடைந்து விடுவோம். சிட்னி விமான நிலையம் அந்த ரன்வேக்கு கீழால் ஒரு டனல் இருக்குது. அந்த டனல்லையும் இப்போ போய் திரும்ப நாங்கள் லெஃப்ட் எடுத்து போவோம். இந்த நேரத்தில் நான் ஏர்போர்ட்டுக்கு போகிற நேரத்தில் நண்பர்கள் சிலர் பார்த்துருக்கலாம், அநேகமான விமான நிலையங்களில் பிளேன் ஸ்பாட்டிங் லொக்கேஷன் என்று சொல்லுவார்கள். அதாவது கூடுதலாக விமானங்கள் ஏறும் பொழுது இறங்கும் பொழுது அதனை பார்த்து ரசிப்பவர்கள் அநேகமான மக்களுக்கு பிளேன் ஏறுறது இறங்குறது பார்க்க நல்ல விருப்பம். எனக்கும் அப்படி ஒரு விருப்பம் இருக்குது. எனக்கு பிளேனில் ஏறுறது இறங்குறது பார்க்க விருப்பம். அதுமாரி ட்ரெயின், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ட்ரெயின், பஸ்ஸஸும் அதே மாதிரி தான். இது குக்ஸ் ரிவர். இப்போ இதுக்குள்ள தெரிகிறது எங்களுக்கு, குக்ஸ் ரிவர் இதில் க்ராஸ் பண்ணுது, கீழால் போகுது. இங்கே ரைட் சைடில் ட்ரவர்ஸ் இருக்குது. சரிதானே? இப்போ நாங்கள் ஏர்போர்ட் ரோடு எடுத்து போகணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளைஓவர்ஸ் கொண்டிருக்கு. இங்கே லெஃப்ட் சைடில் பாருங்க, பிளேன் பார்க் பண்ணியிருக்கு. சைனா ஏர்லைன் ஒன்று நிற்கிறார். ஓகே, இப்போ நான் இதில் நேராக டவர் ஒன்று தெரியுது பாருங்க. அந்த டவருக்கிட்ட தான் நாங்கள் போய் அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்க போகிறோம், ரைட்? நேராக தெரியுற டவர் லெஃப்டில் தெரியுது. இப்போ நான் போகிறது சிட்னி ரன்வேக்கு கீழால் போய்கொண்டிருக்கிறோம். சிட்னி ஏர்போர்ட் ரன்வேக்கு கீழால் போய்கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்போ போய் இதில் நாங்கள் லெஃப்ட் எடுத்தோம் என்றால் அந்த ஸ்பாட்டிங் லொக்கேஷன் இருக்குது, ரைட்? ஒரு வியூ பாயிண்ட் கட்டியிருக்கணும். இப்போ நல்ல வடிவாக அது
ரெனோவேட் பண்ணி மக்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி கட்டியிருக்கிறார்கள். நான் நேரமானால் அந்த இடத்தை தான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். பாப்பம் சிட்டிக்கு A1க்குள்ளால போய் போகலாம். இந்த ஷிப் மவுண்ட் இதில் பார்த்தீங்களா, ஏர்போர்ட் ஷிப் மவுண்டன் இருக்கு. அந்த இடத்த தான் நான் போகிறேன் இப்போ. அது ஒரு இந்த பாருங்க, இதில் வந்து நீங்கள் இங்கேருந்து வரைக்குள்ளே இந்த மெக்டொனால்ட்ஸ் பக்கத்தால் திரும்ப வேணும். ரைட், இந்த மெக்டொனால்ட்ஸ் பக்கத்தால் திரும்பக்குள்ளே கேட் 11 வருது தானே. இந்த கேட் 11ஆல் போய் ரைட் ப்ளூ எம்யூ கார் பார்க்கும் இருக்குது. மற்றது ஏர்போர்ட் லுக் அவுட் ஷிப்ஸ் மவுண்ட் போட்டுருக்கான். ரைட், அந்த இடத்த நான் இப்போ போகிறேன். நீங்களும் பாருங்களா? ஓகே, ரெண்டு பேரும் எல்லோரும் நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு. நானும் இந்த இடத்துக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக தான் இன்றைக்கு வரேன். ஸோ ஐ டோன்ட் நோ மச் அபவுட் திஸ் ஒன். ரைட், இதில் போட்டிருக்குது. அடுத்ததில் லெஃப்ட் எடுக்கணும். இங்கே வந்து ஹெலிபோர்ட் பெட் போர்டிங் எல்லாம் இதுக்குள்ளான் இருக்குது. ப்ளூ எம்யூ லுக் அவுட் வந்து இங்கே லெஃப்டில் இருக்குது. ஆஸ்திரேலியாவில் மற்றது வளர்முக நாடுகளில் லுக் அவுட்ஸ் லொக்கேஷன் வந்து கூடுதலான ப்ரௌன் கலரில் ப்ரௌன் கலர்டாக இருக்கும். சரிதானே? இது நல்ல வடிவாக இருக்குது இந்த இடங்கள். நீலுக்கு அதில் ஒரு டவர் ஒன்று இருக்குது. ஏர்க்ராஃப்ட் மானிட்டரிங் டவர் வந்து இங்கே போய் இப்படி திரும்ப ரைட்டுக்கு திரும்பி பார்ப்போம். இப்போ ஃப்ளைட் வேறு இப்போ வார நேரமாக கொண்டிருக்குது. ஃப்ளைட்டுகள் 7:45. இனி கொஞ்சம் அடிக்கடி இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் வந்து நேரம் வந்து சேர்கிற நேரங்கள். வில் see. If we are lucky, we can see few planes landing. இந்த ஆல்ரெடி ஒன்று லேண்ட் பண்ணிக்கிட்டு போகிறார். குவாண்டாஸ் ஒன்று இறங்கி ஒன்று ஓடுது. இங்கே லெஃப்டில் இருக்கு அந்த டவர். ஓகே, பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போமா. if we are lucky, we can see few aeroplanes coming landing. இதில் இங்கே வராக்களுக்கு இதில் நல்ல வியூ பார்க்க வராக்களுக்கு நல்ல பார்க்கிங் ஸ்பாட்ஸும் வச்சிருக்கணும். பார்க்கிங் ஸ்பாட்ஸ் இருக்குது. இது வந்து 3 hours ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. இதில் நீங்கள் தற்செயலாக ஏழியாராவது பிக் பண்ணவங்க ஏர் ஏஷியா ஒன்று வந்து இறங்கிட்டுது. ரைட், ஏர் ஏஷியா வந்து இறங்கியிருக்கு. இப்போ 7:46. ஐ டோன்ட் நோ இறங்கிட்டோ ஏறிட்டோ தெரியல. பார்ப்போம், நாங்கள் எது இறங்குறது எது ஏறுறோண்டு அப்படியா தெரியல. கிட்ட போய் பார்ப்போம். ஓகே, சரி. இப்போ நான் இதுக்கிட்ட வந்துட்டோம். இது வந்து ஒரு நல்ல வியூ பாயிண்ட்டும் காட்டியிருக்கணும். வில் see how far we can go and ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம். ஓகே, ஒரு ஓகே, நான் இப்போ இறங்குறேன், காரை விட்டு இறங்குறேன். என்னோட கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. ஓகே, சரி. ஓகே, காரை லாக் பண்ணுவோம். சரி, அந்த அதில் தெரிகிறதுக்குள்ளால நான் வந்துடுறேன். இப்போ என்ன அதில் இருக்கிற ஒரு டவரை நான் காட்டினேன் முதல்ல உங்களுக்கு. ரைட், அதே மாதிரி இங்கே இருக்குது ஷிப் மவுண்ட்ன்ற இடம். பார்ப்போம். நாங்கள் லக்கியண்டா எந்த அளவுக்கு இறங்கைக்குள்ளே ரன் பண்ணிக்குள்ளே இறக்குள்ளே தெரியும். ஸோ இங்கே பாருங்கோ, இதெல்லாம் இந்த மேலே இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இதில் மானிட்டரிங் டவர் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் நாங்கள் நிற்கிறோம். இன்னும் கொண்டு வருது ஃப்ளை ஸ்கூட்டர் சிங்கப்பூர். ஸோ இதில் வந்து இதுதான் அந்த இடம் நான் ஸ்லோவாக மூவ் பண்ணுறேன். ஓகே,
சாரி. ஓகே, இதான் இந்த இடம், இதான் இந்த லுக் அவுட் ஏரியா. ரைட், லுக் அவுட் ஏரியா. பாருங்கள், எல்லோரும் பிளேன் பார்க்க விருப்பமான ஆக்கள் வந்து நிற்கணும். இறங்குறது பிள்ளைகளோட கூட்டிகிட்டு வந்திருக்கணும். ஏர் ஏஷியா வந்து இறங்கி திரும்ப போகிறாரு என்ன. ஸோ அப்போ எங்களுக்கு வழியாக தெரியுது வந்து இது இப்போ நான் இறங்குற டிரெக்ஷனில் நிற்கிறேன். ரைட், நான் ஏழுமானாண்டால் அப்புறம் இன்னும் ஒரு நாளைக்கு இன்னும் ஒரு மெட்ட பக்கத்தில் இருந்து எடுத்து காட்டுறேன். இன்றைக்கு இதை பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ மேலே போவோமா? இந்த இடத்த வந்து 3 hours பார்க்கிங் இருக்குது. ஏர்போர்ட்டு கிட்ட நீங்கள் வந்து ஆக்கில் சேர்ந்த வரார், அடுத்த ஆள் இறங்கிட்டார். ஹவாயியன் அடுத்த ஆள் வந்து லேண்ட் பண்ணிக்கிறாரு. இன்னும் ஒரு குட்டி ஃப்ளைட் ஒன்றும் போய் கொண்டிருக்கிறேன். அது வந்து ரெட் க்ராஸ் இல்லையா? ரெட் க்ராஸ். சரி, அந்த ஏர் ஏஷியா வந்து லேண்ட் பண்ணி ஆக்கில் இறக்குறதுக்கு போய் கொண்டிருக்காரு. ஓகே, நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது சிட்னி ஏர்போர்ட் ரன்வே. சரி, இந்த நீளம் தெரியுது, அதுக்குள்ளெல்லாம் நாங்கள் இப்போ வந்துடுறாங்க, இறங்கி வந்துடுறாங்க. இந்த அடுத்தவர் வந்துருக்கிறார் குவாண்டாஸ். எஸ், லேண்டிங். Okay, this is Sheep Mound. This area dedicated to many plane spotters and aviation enthusiasts that visit Sydney Airport. Sydney Airport ku varakalga. It's named honor of Bruce Christopher Shepherd, as much as loved member of Sydney plane spotting community. Many with his passion aviation. அவர்கிட்ட பேரெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்திங்களா? என்ன மாதிரி ஒரு ஆள் தான், சும்மா வந்து பார்க்குறாள். இது ரன்வே தான், திரும்ப அங்கே சுற்றி வளர்ந்துட்டார். ரன்வே லேண்டிங் எமிரேட்ஸ் கொண்டு வந்துடுறாங்க. இல்லை நான் ஜூம் பண்ணிக்காரேன். நல்லா டைம் வந்திருக்கிறேன், கணக்கை வந்து ஏறுறார். நல்ல டைம். ஓகே, காலத்திலையும் பார்க்கக்கூடிய இருக்குது. நல்ல ஒரு ஸ்பாட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். ரைட், local flight. இங்கே உள்ள கண்ட்ரி நியூ சவுத் வேல்ஸ் அதில் போக்குவரத்து டொமஸ்டிக். சரி, இந்த வெர்ஜின் ஃப்ளைட்டோடு வந்துடும்.
எமிரேட்ஸ் வந்து லேண்ட் பண்ணது திரும்ப வந்துருக்காரு. சரி, என்ன உண்டு, குட் டைமிங். அடுத்த ஆள் கோண்டாஸ் ஏற போகிறார். கோண்டாஸ் ஏறுறாரு. ఓకే, ఎన్నమౌంట్ వద్దంటుంది. జెట్ స్టార్ ఉండు. ஜெட் ஸ்டார் லேண்ட் பண்ணிருக்கு. ஜெட் ஸ்டாரும் ஒரு நல்ல ஃப்ளைட் ஒன்று தான் பயணித்திருக்கிறேன். நல்ல ஃப்ளைட். சரியான தூரத்துக்கு போகாட்டியும் இந்த பக்கத்தில் உள்ள இடங்களுக்கு போகிறதுக்கு நல்ல சர்வீஸ். நோ ஃபேர்ஸ் போகிறத. இந்த அடுத்து என்ன கொண்டு வருது, என்ன கொண்டு ஏறுற பார்த்தீங்களா, பார்த்தீங்களா இந்த ஏறுது கோண்டாஸ் ஏறுற. சரியான குயிக்காக ஏறிட்டு கோண்டாஸ். ரைட். ஒப்சர்வேட்டரி டவரை நான் இதிலிருந்து மேலிருந்து ஒப்சர்வ் பண்ணவும் நினைக்கிறேன். ரைட்.